இலங்கை ஜமாத்தே இஸ்லாமி மற்றும் ரம்யா லங்கா இணைந்து ஏற்பாடு செய்த சிவில் சமூக பிரதிநிதிகளுடன் இஃப்தார் ஒன்றுகூடல் மார்ச் 18 செவ்வாய்க்கிழமை கொழும்பில் உள்ள தாருல் ஈமான் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு ஸ்ரீலங்கா ஜமாத்தே இஸ்லாமியின் தலைவர் உஸ்தாத் MHM உசேர் இஸ்லாஹி தலைமை தாங்கினார். ஸ்ரீலங்கா ஜமாத்தே இஸ்லாமியின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் MSM ஃபாரிஸ் சாலி கூட்டு கலாச்சாரத்தை வளர்ப்பது தொடர்பான அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது குறித்த குழு விவாதத்தை நடத்தினார். இந்த கலந்துரையாடலில் முன்னாள் சபாநாயகர் கரு ஜெயசூரிய, தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க, தேசிய அமைதி கவுன்சில் இயக்குனர் டாக்டர் ஜெஹான் பெரேரா, சர்வோதய இயக்கத்தின் நிர்வாக இயக்குனர் தமித் குலநாயக்க, ஹெல்த் லங்கா அலையன்ஸ் ஃபார் டெவலப்மெண்ட் இயக்குனர் ஷாமிகா ஜெயசிங்க, பெஃப்ரல் நிர்வாக இயக்குனர் ரோஹண ஹெட்டியாராச்சி, ஐரெட்ஸ் நிர்வாக இயக்குனர் மஞ்சுள கஜநாயக்க மற்றும் SLAJJ மகளிர் பிரிவின் நிர்வாக குழு உறுப்பினர் டாக்டர் நசீஹா அமீன் உள்ளிட்ட முக்கிய குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். தேசிய ஷூரா கவுன்சில் தலைவர் MM ஜுஹைர் BC நன்றி உரை வழங்கினார். இந்த கூட்டத்தில் மத தலைவர்கள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், கல்வியாளர்கள், ஊடகவியலாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். ජාතික සමගිය ආගමික සමගිය ඇති කිරීම සඳහා දිවයිනේ විවිධ ප්‍රදේශවලට ගිහිල්ලා මෙහි වටිනාකම ජනතාවට පහදලා දෙනවා. ඒ වගේම නිදහසට පෙර උපන් පුද්ගලයෙක් වශයෙන් අපිට පේන ඉදාති විච්ච රටේ වෙනසත් අදාති විච්ච වෙනසත් ඒ වගේම මේ ජාතික ආගමික සමගිය බිඳ වැටීම නිසා අපේ රට වෙච්ච විනාශය අපිට තේරුම් ගන්න පුළුවන්. ඒ නිසා සිවිල් සමාජයේ ඉදිරිපත් වීම මට ඊටම වටිනා දෙයක්. ඒ වගේම විශේෂයෙන්ම මුස්ලිම් සමාජය සමග මම කොළඹ පුරවති වාසයෙන් 1990 දශකයේ ඉන්න අවස්ථාවේදී තාමත් කිට්ටුව කටයුතු කිරීමේ අවස්ථාවක් මට ලැබුණා. ඒකම වාසනාවකට වෙන්න සිදු අවස්ථා. නමුත් ජනතාව අද දැනුවත් වෙලා තියෙනවා. සුළු කොටසක් උත්සාහ කළත් ජාතිවාදී අරගල ඇති කරන්න, ආගම්වාදී ප්‍රශ්න ඇති කරන්න බුද්ධිමත් ජනතාව අද ඒකේ තීරණ අරන් ගිහිල්ලා ඊට සමගියෙන් ජීවත් වෙනවා. ඒ වගේම අන්තර්ජාතික දිහා බලනකොට අපි හිත ගන්න අපිට හිතන්න අමාරුයි. අපි මිනිස්සු වශයෙන් අපි විශ්වාස කරන්නේ අපේ ජාතිය, අපේ ආගම අපි ඉල්ලාගත්ත දෙයක් නෙමෙයි. ඒ නිසා අපි ජාතිය අල්ලාගෙන ආගම අල්ලාගෙන අපිට සටන් කරන්න මිනි මරා ගන්න අවශ්‍ය වෙන්නේ නැහැ. නමුත් අපි හැමදාම පුවත්පත් වාර්තා දකින්නට විශේෂයෙන්ම ගාසා තීරයේ මනුස්සයින්ට වතුර නැතුව, බේත් නැතුව, ආහාර නැතුව, හින්දින්න තැනක් නැතුව දුක් විඳිනකොට අපි ඇත්තෙන්ම අපේ හදවතින් අපි කනගාටු වෙනවා. මෙතන මිනිස්කම ගිහිල්ලා තියෙනවා. අද බලයට ඇවිල්ලා මිනිස්කම සම්පූර්ණයෙන් අමතක කරලා ගන්න. මේ සමාජය වෙනස් කරන්න. මම හිතන්නේ අපි ඔක්කොම එක්ව වෙලා අපිට කටයුතු කරන්න පුළුවන්. සාදයක් ඇති කරන්න පුළුවන් ජාතික සමගිය, ආගමික සමගිය වගේ දේවල්, දේශපාලන සමගියත් ඇති වෙන්න ඕනේ. අපි විශ්වාස කරන්නේ මැතිවරණයක් වුණාට පස්සේ ඊට පස්සේ මරා ගන්න අවශ්‍ය වෙන්නේ නැහැ. ඉතින් ඒ නිසා අපි ප්‍රාර්ථනා කරනවා විශේෂයෙන්ම සූතිවන්ත වෙනවා. අද මේ උත්සවයේ මේ සයිපතා සැමරුම ආරම්භ කිරීම සම්බන්ධ ශ්‍රී ජමිතා ඉස්ලාම් සංගමයේත් ඒ වගේම රම්‍ය ලංකා ආයතනත් මේ අවදා කරන ඔබ කරන මේ වැඩි කටයුත්ත සාර්ථක වෙලා අපිට අනාගතයේදී එක්සත් ஒரே தாய் தந்தையரின் வழித்தோன்றல்களே என்ற அடிப்படையை விசுவாசிக்கும் நாங்கள் மனித சகோதரத்துவம், மனித சமத்துவம், சுதந்திரம் என்பவற்றை பாதுகாப்பதற்காக உழைப்போம் என்பதை உங்களிடம் உறுதிப்பட கூற விரும்புகின்றேன். சகோதரர்களே, சமதரையில் சுவர்களை எழுப்பி ஒன்றாக இருந்ததை இரண்டாக்கிவிட பார்க்கின்றனர் சிலர். பள்ளத்தாக்குகளுக்கு மேலால் பாலங்களை கட்டி பாரிய இடைவெளிகளை இணைத்து விட பார்க்கின்றார்கள் மற்றும் சிலர். எங்களை பொறுத்தவரையில் இரண்டாம் தரப்பினருடைய நாங்கள் இருக்கின்றோம். அத்தகையவர்களோடு சேர்ந்து பணியாற்றவே நாங்கள் விரும்புகிறோம். பெற்று நீதியும் அமைதியும் சமாதானமும் நம்பிக்கையும் சுபிட்சமும் உள்ள ஒரு அழகிய சூழலை உருவாக்க உங்களுடன் இணைந்து அர்ப்பணிப்புடன் வேலை செய்ய தயாராக இருக்கின்றோம் என்பதை இங்கு சுட்டிக்காட்டுவதோடு எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்த உங்களது அனைவரது வாழ்க்கையிலும் இறைவனுடைய அருளும் கருணையும் கிடைக்க வேண்டும் என. So we can't cooperate for evils to happen in the earth. So that's the guidelines. So I am tasked to
have this discussion on the topic. අපි උදව් උපකාර වෙන්නේ හොඳ දේවල් වලට කොහොමද කියන එක.